Hey guys, இன்னைக்கு வந்து ஒரு டிஃபரெண்டான வீடியோ தான் நம்மளோட வேணுமதர்ஸ் கிச்சன்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இருந்து இப்போதான் வந்து ஃப்ரெஷ்ஷா எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதெல்லாம் வந்து நான் ஃப்ரிட்ஜ்ல எப்படி ஸ்டோர் பண்றேன், ஒரு 10 days மோர் தேன் 10 daysக்கு வந்து எல்லாமே வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு தெரியாதது ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்றத நான் காட்டுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஏன்னா கண்டிப்பாக மோர் தேன் 10 days வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்டே இருக்கும். ஸோ பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் குயிக்காக சொல்லிடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 முருங்கைக்காய், ஸோ ஸ்ப்ரிங்கானியன்ஸு, கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, மஷ்ரூமு, ஸோ சேப்பங்கிழங்கு, பீட்ரூட்டு, வாழைக்காய் 2, கேபேஜு, கொஞ்சம் அவரைக்காய், பொட்டேட்டோ, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, இது என்னது இது பிரிஞ்சால், அப்புறம் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா, பச்சை பட்டாணி, கருணக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சம் புதினா, ஒரு மாங்காய், கொத்தமல்லி, டமோட்டா, அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம். ஸோ இவ்வளோதான் வந்து வாங்கிட்டு வந்தது. ஏன்னா 1 வீக்குக்கு வந்து போதுமான அளவு வந்து வாங்கிக்கினா போதும். ஏன்னா வீக்லி ஒன்ஸ் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தோம்னா அப்படின்னா வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னா கூட வந்து அழுகிரும் சீக்கிரம். ஸோ இப்போ வந்து ஒரு வெஜிடபிளுமே வந்து எப்படி ஸ்டோர் பண்ணால் எவ்வளோ நாளைக்கு வரும் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு வெஜிடபிளாக நான் வந்து எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது ஆர்கனைஸும் மீன்வைல் பண்ணிடலாம் நம்ம. ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆனியன். ஸோ ஆனியனு வந்து இப்போ வந்து ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து மேபி இந்த மாதிரி ஈரமாக இருக்குன்னு தெரியல. ஸோ இது வந்து காத்தோட்டமாக வெளியே வைக்கலாம். ஸோ பாருங்கள், ஆனியன் வந்து வச்சாச்சு. இப்போ வந்து அடுத்து பார்க்கலாம். ஸோ சேப்பக்கிழங்கு கூட நான் வெளியே வைக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வந்து வெளியே வச்சா எதுவும் ஆகாது. ஸோ அதனால் ஸோ இதுவும் வந்து வெளியே வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வெளியே வச்சிடலாம். ஸோ உருளைக்கிழங்கு சேப்பக்கிழங்கு கூட வச்சாச்சு. கருணக்கிழங்கு வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். ஸோ எப்படி வைப்பேன் என்னன்னு பார்க்கலாம். தக்காளி வந்து நீங்கள் எல்லா காய்கறியோட சேர்த்து வாங்கிட்டு வரதா இருந்தால் இந்த மாதிரி தனியாக ஒரு கவரோ இல்லைன்னா பையோ இது எடுத்துகிட்டு போயிட்டு தனியாக வாங்கிக்கோங்க. ஸோ தட் வந்து உங்களுக்கு எந்த ஒரு டொமேட்டோவும் வந்து டேமேஜ் ஆகாது. ஸோ அதனால் வந்து இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி வாங்கிட்டு வரீங்கன்னா அப்படின்னா ஓகே, இல்லைன்னா இல்லை அப்படின்னும் போது உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. ஸோ இப்போ வந்து அடுத்து பச்சை மிளகா வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மேலே இருக்கிற காம்பு வந்து கிள்ளிடுவேன். ஸோ இந்த மாதிரி கிள்ளிட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மாதம் வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கு மேலே இருக்குமான்னு எனக்கு தெரியல, ஏன்னா அதுக்குள்ளே காலி ஆகிடும் இல்லையா. ஸோ அதுக்காக வந்து சொல்கிறேன். ஸோ பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 1 month இந்த மாதிரி காம்பு எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுறது காமிக்கிறேன். ஸோ எல்லா காம்புமே வந்து கிள்ளியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு முறம் வந்து குட்டி முறம் வச்சுக்கோங்க. ஸோ தட் நம்ம பண்ண இந்த வந்து அப்படியே தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். ஸோ அதுக்காக இது வந்து இப்போ ஸ்டோர் பண்ணிடலாம் பாக்ஸில். ஸோ நான் வந்து எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவேன் மேக்ஸிமம். ஏன்னா வந்து கொஞ்சம் பிடிக்கலன்னு தூக்கி போட்டுடலாம். ஸோ அதனால் இதுக்குன்னு வந்து தனியாக பாக்ஸஸ் எல்லாம் நீங்கள் செலவு பண்ணி வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 மாதம் இருக்கும். மாதம் மேலே வரும் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு 40 to 50 days. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து இது க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ பச்சை மிளகா டன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா புதினா. ஸோ புதினா வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பொறுமையாக இங்கே மேலே இருக்கிறது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும் மெலிசா. ஸோ அதனால் நீங்கள் இதுவரெல்லாம் கிள்ளிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இலைகள் வந்து எடுத்துருங்க. இல்லைன்னா வந்து ஸ்டெம் வந்து மேலே பார்த்தீங்கன்னா தின்னாக இருக்கும், அதனால நம்ம கிள்ளிக்கலாம். ஸோ கீழே போக போக என்ன ஆகும்னா திக்காகிடும், அதனால வந்து அது நம்மளுக்கு யூஸ் ஆகாது. அதனால இந்த லீவ்ஸ் மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 days மேக்ஸிமம் நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அழுகிடுது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 days வந்து நல்லா இருக்குது. எல்லாமே வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஸோ எல்லாமே பாருங்கள், எல்லாமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா க்ரீனிஷாக ஒரு இது கூட இல்லாமல் பழுத்த இலைகள் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் க்ரீனாக இருக்கிறது மட்டும் நீங்கள் வந்து
கிள்ளி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஒரு கட்டை வாங்கினா பாதி வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா இந்த மாதிரி பழுத்த இலைகள் வந்து நம்ம இது கூட சேர்த்து வைக்கும்போது என்ன ஆகும்னா இதோட சேர்ந்து இதுவும் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி இலைகள் வந்து பார்த்துட்டு, இல்லை பிளாக்காக இருக்கிற இலைகள் இந்த மாதிரிலாம் வந்து எடுத்துட்டு, இந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்கிற இலைகள் வந்து எடுத்துட்டு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் 10 days வந்து நல்லா இருக்கும். இது வந்து டன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். ஸோ முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா வித்தின் 2 to 3 days வந்து காஞ்சிரும். அப்படியே வந்து இப்படி நீங்கள் உடச்சிங்க அப்படின்னா வந்து அப்படியே உடஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணிங்கன்னா வேஸ்ட்டு. ஸோ இந்த கட் பண்ணிடலாம். ஸோ இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு கட் பண்ணிவிட்டு ஸோ ஜஸ்ட் இந்த அளவுக்கு ஓகேவா. ஸோ இந்த அளவுக்கு கட் பண்ணிங்கன்னாவே எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவும் நல்லா கட் பண்ணியாச்சு இந்த சைஸில். ஸோ பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு இருக்கிறது மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ நடுவில் இருக்கிற பார்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு யூஸ். இது வந்து ஒரு கண்டெய்னரில், ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா முருங்கைக்காவும் ரெடி. டன். அடுத்து பச்சை பட்டாணி. ஸோ இது வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வைக்கணும். ஸோ பேக்கெட் வந்து கட் பண்ணிவிட்டு, ஐயோ ஒரு பச்சை பட்டாணி இருக்குது, நீங்கள் ஃப்ரீசர்லேயே தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வச்சிடாதீங்க. ஸோ இப்போ வந்து இதுவும் டன். வந்து எனக்கு கெட்டியாக இருக்கிறது மட்டும் இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இதுலேயே வந்து மாங்காய், வாழைக்காய், அதுக்கப்புறம் கேபேஜ். வாழைக்காய் அதுக்கப்புறம் வந்து கேபேஜ். ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகாது. ஸோ அதனால வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்க்கு கீழே வந்து வச்சிடலாம். அடுத்து இன்னொரு கவரில் வந்து நான் பீன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். பீன்ஸும் அவரைக்காவும் அந்த மாதிரி வந்து ஒரே இதில் போடாதீங்க, ஏன்னா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் பீன்ஸ் தனியாக, அவரைக்காய் வந்து தனியாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ பீன்ஸ் வந்து எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து கேரட் வந்து வச்சிடலாம் இன்னொரு கவரில். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா அவரைக்காவும் போட்டாச்சு. ஏன்னா கேரட் வந்து தனியாக எடுத்துக்கலாம் ஈஸியாக. பீன்ஸ் போட்டோம்னா ரெண்டுமே க்ரீனாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்காது எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் கேரட்டும் அவரைக்காவும் போட்டிருக்கேன். ஸோ இதே இதில் வந்து பிரிஞ்சாலும் போட்டுடலாம். கேரட்டு அதெல்லாமே வந்து இங்கே வச்சுக்கோங்க. இங்கே வந்து பீன்ஸ் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக ஒரு பக்காவான வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அட் த சேம் டைம் ஐகார்ட்லேயே இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் தாராளமாக. வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது, எப்படி க்ளீன் பண்ணுறது எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ நான் தக்காளி வந்து எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏர்டைட்டெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு டொமேட்டோஸ் இருக்குது. ஸோ முன்னாடி வாங்கிட்டு வந்தது. இது வந்து தனியாக வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு இது சீக்கிரம் யூஸ் பண்ணிடணும். இதுதான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணணும். அதுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு துணி பையோ ஈரம் அதாவது இருந்ததுன்னா கூட வந்து உங்களுக்கு அப்சர்வ் ஆகிடும். ஸோ இங்கே வந்து நான் டொமேட்டோஸ் எல்லாமே வந்து இதில் தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ இப்போ பேஸ்கெட்டில் எல்லாமே வந்து டொமேட்டோஸ் எல்லாம் வச்சாச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். டன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி டொமேட்டோஸ் வந்து சிலது வந்து அப்படியே காயவாட்டமாக இருக்கும், அது பழுத்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 daysக்கு வந்து வெளியே வச்சுருங்க, ஃப்ரிட்ஜில் வைக்காமல். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இப்படியே தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வெளியே வச்சிட்டோம் அப்படின்னா வெளியே வைக்கிறது கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி காத்தோட்டமாக இருக்கணும். அட் த சேம் டைம் குட்டி குட்டி பூச்சி எல்லாம் வந்து இது மேலே உட்காரும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இதோட. ஸோ இப்போ வந்து கொத்தமல்லி வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கொத்தமல்லி வந்து சில பேர் இப்படியே ரூட்ஸோட வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சா வரும் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். பட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக அப்படியே கச்சன்னு சாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வைப்பேன். ஏன்னா நான் மோஸ்ட்லி எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுறதுனால 1 weekல காலி ஆகிடும். ஸோ 1 weekக்கு வந்து நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா நல்லா நம்மளுக்கு ஹேண்டியாக இருக்கும். டக்குன்னு எடுத்து அதுக்கப்புறம் நைஃப் எடுத்து கட் பண்ணி அதெல்லாம் பண்ணுறதை விட டக்குன்னு எடுத்துட்டு நல்லா அலசிட்டு தான் ரெசிபீஸில் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா குட்டி குட்டி மண்ணெல்லாம் தூசியெல்லாம் இருக்கும்ன்றதுனால கண்டிப்பாக நம்ம வந்து அலசிட்டு தான் அதுக்கப்புறம் சேர்க்கணும். ஸோ குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணிவிட்டு ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்றது இது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட் பண்ண போகிறோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழுகி போனதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் எடுத்துடணும். நம்ம வந்து ஏன் இந்த மாதிரி வந்து பொறுமையாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து சமையல் முடிக்கணும் அப்படின்னு பண்ணும்போது இதெல்லாம் வந்து நம்மளுக்கே தெரியாமல் ரெசிபீஸில் வந்து ஆட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நம்ம பொறுமையாக இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணோம்னா நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக இங்கே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே கரெக்டாக நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ இது வந்து எடுத்துடலாம். ஸோ இது வந்து நம்ம கட் பண்ணிட்டு அழகாக பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாமே அந்த ரூட்ஸ் எல்லாமே வந்து என்ன சொல்ல கட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், ஸோ எல்லாமே கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பழுத்த எல்லாமே கூட வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து எல்லாமே க்ரீனாக இருக்கிற இது மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. ஸோ இப்போ வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணுறது காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணியிருக்கேன், தெரியுதா? ஸோ எந்த ஒரு இலையுமே வந்து உங்களுக்கு இதுவாக இருக்காது, எல்லாமே வந்து க்ரீனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். ஸோ இதுவும் டன். அடுத்து கருவேப்பிலை. ஓகே, இது வந்து நான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவ்வளோ பண்ண மாட்டோமா? ஸோ இது வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த இது எல்லாமே வந்து அப்படியே வரல. ஸோ இப்படி எடுத்துட்டு ஸ்டோர் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஸ்டோர் பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ கருவேப்பிலை கூட எல்லாமே தூசிட்டு எல்லாமே ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்குன்னு இது வந்து ஆட் பண்ணவே கூடாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்கிறது ஆஸ் வெல் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து இது டன். ஸோ ஃபைனலாக வந்து மஷ்ரூம்ஸ் வந்து எடுத்து வச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே ஃப்ரீசரில் க்ரீன் பீஸ் வச்ச, கீழே வந்து தக்காளி, அங்கே வந்து புதினா, இங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, இங்கே வந்து கொத்தமல்லி, முருங்கைக்காய், பச்சை மிளகா வச்சாச்சு. கீழே வந்து காய்கறிகள் எல்லாமே வந்து இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக எதுவுமே ஒரு ½ hour ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா வந்து எதுவுமே உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. ஸோ நம்மளுக்கு வர ஒரு காய்கறியுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட முதுகெலும்பு அப்படின்ற சொல்கிற ஃபார்மர்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுற இவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அது வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத பார்க்கணுமே தவிர வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது என்னோட ஃபீலிங்கு. ஸோ இது வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து காய்கறி ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரலும் நான் இந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 days மேலேயே வருது எல்லாமே. ஸோ அதனால வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, அப்பார்ட் ஃப்ரம் தட் இங்கே வந்து ஆனியன்ஸ் வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ, சேப்பங்கிழங்கு வச்சாச்சு. அவ்வளோதான். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து இப்படி தான் இருக்க நிலமை. ஸோ இப்படி பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ நம்ம எங்கே வந்து காய்கறி எல்லாம் எடுத்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறோன்றது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு வந்து க்ளீன் பண்ணிடணும். ஸோ நீங்கள் வந்து எப்படி எடுத்து வைக்கிறீங்களோ அதே அளவுக்கு அந்த ஏரியாவை வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் நீங்கள் கண்டிப்பாக இந்த பிடிச்சிருந்தா வேணும் அது கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பாய்.